ஸோ ஹேலோ ஜெயபுரம் பாத்தீங்கன்னா வந்து அக்னி எக்ஸ்போக்கு வந்திருக்கோம். இந்த அக்னி எக்ஸ்போ வந்து வேற யாரும் இல்ல, என்னோட தங்கச்சியும் அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வந்து சரிஃபா 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க. நீங்க நான் வந்து இதை ஓபன் பண்றதுக்கு வந்து பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கடைங்க இருக்குது, 80+ ஸ்டால்ஸ் போட்டுருக்காங்க இங்க. ஸோ நீங்க இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா, இன்னைக்கு நாளைக்கு போய் 16 and 17 ஃப்ரீயா இருந்தீங்கன்னா டெஃபினட்டா வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க.